ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக் மசாலா பன் ரெசிபி தாங்க இன்னைக்கு நம்ம 3 ஸ்பூன் கிச்சன்ல பார்க்க போறோம். எப்படி செய்யறதுன்னு பார்த்தலாமா? அதுக்கு முதல்ல பேன்ல 2 டீஸ்பூன் எண்ணெய், 1/4 டீஸ்பூன் சீரகம், ஒரு சின்ன பச்சை மிளகா, 2 பெரிய வெங்காயத்தை வெட்டி உள்ள சேர்த்துட்டு தேவையான உப்பு சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் லைட்டா வதங்கினதுக்கு அப்புறம் 1/2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை வெட்டி உள்ள சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறம் மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். 3/4 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துட்டு 1/2 டீஸ்பூன் சிக்கன் 65 மசாலா சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. கடைசியா 1/2 டீஸ்பூன் எலுமிச்சம்பழ சாறு சேர்த்துட்டு 2 ல இருந்து 3 நிமிஷம் வரை நல்லா கலந்து விட்டுட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ தோசைக்கல் சூடானது கொஞ்சமா வெண்ணெய் அப்ளை பண்ணிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற மசாலா சேர்த்துட்டு கொத்தமல்லி இலையை தூவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதுல ஒரு பன்னை 2 கட் பண்ணி சேர்த்துட்டு அதுக்கு மேல நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற மசாலாவை நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. பன்னை நல்லா டோஸ்ட் பண்ணிட்டு சூடா சர்வ் பண்ணீங்கன்னா ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக் மசாலா பன் ரெடி. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ மறக்காம லைக் பண்ணிட்டு இது போல சுவையான ரெசிபிஸ்க்கு நம்ம 3 ஸ்பூன் கிச்சனை ஃபாலோ பண்ணிக்கோங்க.